கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வல்லமையின் வார்த்தை நீதிமொழிகள் 24:16. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். மனிதர்களாகிய நாம் தவறு செய்வது இயல்பு. நம்ம செய்த தவறுல இருந்து எழுந்திருக்காம இருக்கிறது தான் தேவன் விரும்புகிறது கிடையாது. நாம் அந்த தவறுல இருந்து எழுந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறபடி நான் எத்தனை தடவை வேணாலும் தவறு செஞ்சுக்கலாம், ஆனா திரும்பவும் எழுந்திருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாதுங்க. அப்போஸ்தலனாகிய பேதுரு தான் செய்த தவறை உணர்ந்து மனங்கசந்து அழுந்து தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொண்டார். அதே போல இன்றைக்கு நீங்களும் நானும் ஏதாவது தவறு செய்திருந்தோமானால், ஏதாவது காரியத்துல விழுந்து போயிருந்தோமானால், இன்றைக்கே அவர் பக்கம் திரும்பி அந்த தவறுல இருந்து எழுந்து தேவனிடத்துல நாம் கிட்டி சேரும் பொழுது நிச்சயமாக நாம் நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை பார்க்க முடியும். அந்த தவறான இடத்துல இருந்து எழுந்திருக்கவும் தேவன் கிருபை செய்வார். எனவே இன்றைய நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு நேராய் திருப்புவோம், ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். எங்கள் பரம தகப்பனே, நாங்க விழுந்த இடத்துல இருந்து எழுந்திருக்க எங்களுக்கு நீங்க ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கீங்க ராஜா. மீண்டும் அந்த தவறை செய்யாதபடி நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை எழுந்திருக்க செய்வாராக. Grow powerful, be dunamis. God bless you.